ஹாய் ஹலோ வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா இறால் பிரியாணி எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். இறால் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இறால் கூட மிளகாத்தூள், மஞ்சள் தூள், கரம் மசாலா, உப்பு, தயிர் எல்லாம் சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். இப்போது இறால் நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போது வாங்க பிரியாணி தாளிச்சுக்கலாம். அரிசியை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஊற வச்சுருக்கோம். இப்போது பிரியாணி செஞ்சுக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் நெய், 2 ஸ்பூன் எண்ணெய். இப்போது எண்ணெய் சேர்த்து நல்லா ஹீட் ஆனதும் பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை, பூவு எல்லாம் சேர்த்து பொரிஞ்சோன்னே பொடியாக நறுக்குன வெங்காயம் சேர்த்துக்கலாம். அது கூடவே இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போது எல்லாம் வதங்கினோன்னே தயிர் சேர்த்துக்கலாம். இப்போது தயிர் சேர்த்தாச்சு. இது கூடவே மிளகாத்தூள், கரம் மசாலா, மஞ்சள் தூள் எல்லாம் சேர்த்தாச்சு. இப்போது கொத்தமல்லி, புதினா சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போது மசாலா சேர்த்து ஊற வச்சுருந்த பிரானை இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட நல்லா வதங்கினோன்னே உப்பு சேர்த்துக்கலாம். இதால் நாங்கள் 2 டம்ளர் அரிசி எடுத்துருக்கிறதுனால 4 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கணும். இப்போ தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ தண்ணி நல்லா கொதிக்குது. வடிகட்டிட்டு அரிசியை சேர்த்துக்கலாம். இப்போது நல்லா கிளறி தம் போட்டுக்கலாம். வெயிட் போடலை, தம் தான் போட போகிறோம். இப்போ இது கூடவே புதினா, கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இப்போ தம் போட்டாச்சு. தண்ணி கொஞ்சம் வற்றினதும் அது கூட ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். நாங்கள் லைட்டாக ஓரமாக சேர்த்துருக்கோம். அது கிளறி விடும் போது கரெக்டாக வந்துடும். கீதாங்கிற சிஸ் இறால் பிரியாணி செஞ்சு காட்ட சொல்லி கமெண்ட் பண்ணாங்க. அதான் செஞ்சுருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். சுவையான இறால் பிரியாணி ரெடி. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.